தேவாய ஓம் தத் சத். ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து புது சாப்டர் ஸ்டார்ட் பண்ண போறோம். கேண்டோ 1ல சாப்டர் 6. இப்போ இந்த பர்டிகுலர் சாப்டர்ல என்ன ஸ்பெஷல் யாராவது சொல்ல முடியுமா? நாராயணம் நமஸ்கிருதம் நரம் செய்வ நரோத்தமம் தெய்வம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜெயமுதிரே நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்தர் பவதி நைஸ்துகி. ஹரே கிருஷ்ணா. என்ன ஸ்பெஷல்? நாரதருக்கும் வியாசருக்கும் உரையாடல் நாரதர்கிட்ட நிறைய கேள்வி கேட்கிறாங்க மாதாஜி. சோ இந்த சாப்டரோட ஹெட்டிங் என்னன்னா, என்ன ஹெட்டிங்? நாரதருக்கும் வியாசருக்கும் இடையிலான உரையாடல். நாரதருக்கும் வியாசருக்கும் என்ன கான்வர்சேஷன் அப்படின்றதா பாக்குறோம். அப்படியே என்னதான் சொல்றாரு அப்படின்னா, நாரதர் பிறப்பு, அவரோட ஆக்டிவிட்டிஸ் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றாரு. இப்போ வந்து நம்ம யூஸ்வலா படிப்போம் இல்லையா, பகவத்கீதாலயும் பாகவதம்லயும் டிவோட்டீஸ் வந்து ரொம்ப கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கணும், கிருஷ்ணரை தவிர்த்த எந்த டாபிக்கும் அவங்க தெரிஞ்சுக்க விரும்பலன்னு. இப்போ ஏன் வியாசர் வந்து நாரதரோட பிறப்பு பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு? இதுக்கும் கிருஷ்ணர் சம்மந்தமே இல்லையே. எதுக்கோசரம் அவர் அத பத்தி எல்லாம் பொருளை பேச ஆரம்பிச்சிட்டாரு? நாரதர் வந்து வியாசர்கிட்ட சொன்னார் இல்லையா மாதாஜி, நீ வந்து இதுக்கு இன்னும் கொஞ்சம் க்ளோரிஸ் ஆஃப் பகவானுடைய இது இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கணும் உன்னுடைய நூல்ல அப்படின்னு. அது அதனால இவர் என்ன செய்ய, இவருக்கு இவ்வளவு தெரிஞ்சிருக்கே, இவரை பத்தி ஒருத்தரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாதானே அவர் சொல்றதை நம்ம ஏத்துக்கலாமா ஏத்துக்கிறாதாங்கிறது ஒரு இது வரும். ஓகே. ஒரு ரீசன் வந்து அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாதான் அவரை வந்து ஏத்துக்கலாமான்னு. இப்போ நீங்க சொல்ற லாஜிக் படி பார்த்தா அது வந்து ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி. பட் ஆல்ரெடி அவர் ஏத்துக்கிட்டார் இல்லையா? இப்போ நம்ம 5th சாப்டர்ல என்ன பார்த்தோம்? அவர் சொன்னதெல்லாம் அவர் ஏத்துக்கிட்டாரு. ஏத்துக்கிட்டாருன்னு பார்த்தோம். நீங்க சொன்ன லாஜிக் கரெக்ட். அதாவது ஒரு ஸ்பிரிச்சுவல் குருவை நம்ம வந்து பிளைண்டா ஏத்துக்கணும் இல்ல, நம்ம கம்ஃபர்ட் இருந்தாதான் நம்ம ஏத்துக்கணும் அப்படின்றது ஓகே. நம்ம அதனாலதான் நம்ம இனிஷியேஷன் அப்ப கூட என்ன சொல்றாங்க, ஏத்துக்கிட்ட அப்புறம் டிசைட் பண்ண முடியாது, ஆனா நம்ம வந்து டிசைட் பண்ணலாம் முன்னாடியே டிசைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஏத்துக்கலாம் அப்படின்னு. அண்ட் ஏத்துக்கிட்ட அப்புறம் எப்படி பண்ணணும், எந்த பாவத்துல பண்ணணும்னு பகவத்கீதால ஒரு ஸ்லோகத்துல சொல்லியிருக்கு. என்ன ஸ்லோகா அது? பகவத்கீதால ஒரு பர்டிகுலர் ஸ்லோகா வந்து எத்தனாவது சாப்டர்ல இருக்கு, என்ன ஸ்லோகா அது, எப்படி நம்ம ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் கிட்ட இருந்து கத்துக்கணும் அப்படின்னு அத பத்தி இருக்கு. என்னது அது ஸ்லோகா? தத்விதி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேசியானம் ஞானி தத்துவ தரிசன. சரி, எக்ஸலன்ட். சோ தத்விதி பண்ணி பிரார்த்தேன அப்படின்றத பார்த்திருக்கோம், ரைட்? அப்படி ரொம்ப தத்விதி பிரணி பிரார்த்தேன பிரணி பிரஷ்னேன சேவையா உபதிருஷந்தே தே ஞானம் ஞானின தத்துவ தர்ஷனக. ஹம்புலா கேட்கணும். சோ இவர் வந்து இவரை ஏத்துக்கிட்டாரு, இவர் ஹம்புலாவும் கேட்டாரு, எல்லாம் முடிச்ச அப்புறம் கிருஷ்ணரை பத்தி சொல்லுங்க அப்படின்னு இல்லாம உங்க கதையை சொல்லுங்கன்னு அவர் ஏன் வந்து பிரஜல்பா பண்ணிட்டு இருக்காரு? இப்போ அவருக்கு மனநிறைவு கிடைச்சதுல ஒரே ஒரு செகண்ட் சர்வ பிரபு சொல்லுங்க மாதாஜி. அவருக்கு மனநிறைவு எப்படி கம்ப்ளீட்டா எலிவேட் ஆனது எப்படிங்கிறதுல இந்த இதுல தெரியுது மாதாஜி. அவருக்கு நிறைவு எப்படி வந்துச்சு, அவருக்கு நிறைவு எப்படி வந்தாலும் இவர் நம்மளுக்கு என்ன பிரபு, நம்ம கிருஷ்ணரை தானே அறையணும். இப்போ அதனால வந்து இவர் ஏன் அவரை பத்தி கேக்குறாரு, கிருஷ்ணரை பத்தி கேட்டு பூர்ணத்துவத்தை தெரிஞ்சுக்கணும். அவரு ஃபுல்லா இதுவா இருக்காரா, அவர் பகவானை பத்தி சொல்றதுக்கு ஃபிட்டான பர்சனாங்கிறது தெரியும். பேசிக்கலி அதே ஆன்சர் தான் நீங்க லாஸ்ட் டைமும் சொன்னீங்க, இப்போ மாத்தி சொல்றீங்க. அதுதான் இல்லன்னு நம்ம டிசைட் பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம சாப்டர் 5லயே பார்த்துட்டோம், அவர் ஆல்ரெடி எலிவேட்டட், அவர் ஆல்ரெடி ஃபிட், அதெல்லாம் எடுத்துட்டு அவர் ஸ்டூடெண்டா ஏத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் பிளாஷ்பேக். இப்போ வந்து ஜெயபதிகா குரு மகாராஜ் கிட்டயோ இல்ல பெரிய சாதுக்கள் வந்தாலும் உங்க பிளாஷ்பேக் சொல்லுங்க, நீங்க எப்படி வந்தீங்க அப்படின்னு. நம்ம ஏத்துக்காததால கேட்கல, நம்ம ஏத்துக்கிட்டோம். ஆனாலும் நம்ம கேட்கிறோம். எதுக்கு கேட்கிறோம்? அவர் நாராயணரோட தூய பக்தர், அதனாலயா மாதாஜி? வெரி கோல், வெரி நைஸ். நாராயணரோட தூய பக்தர்கள். சோ பேசிக்கலி நம்ம பார்த்திருக்கோம், அதசி கிருஷ்ண நாமாடி நாபவே கிரானமிந்திரியே சேவன் முகே ஜிக்வாயம் ஸ்வயமேவ ஸ்புரத்பத. நம்ம வந்து கிருஷ்ணரை பத்தி கேட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா பக்தி வரும். அப்போ என்ன மாதாஜி மறுபடியும் நீங்களும் கிருஷ்ணரை பத்தி சொல்றீங்களேன்னா, கிருஷ்ணரோட ஃபார்ம் நேம் பேரஃபெர்லியால் டிஃபரன்ஸ் இல்ல. பேரஃபெர்லியா அப்படின்னு நம்ம சொல்றச்சே அவரை சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு, அவரை சார்ந்த விஷயங்கள்ல அப்படின்னு எடுத்தீங்கன்னா நம்ம வந்து யாரை சொல்றோம்னா கிருஷ்ணரோட டிவோட்டீஸும் சேர்ந்து இருக்காங்க. சோ பாஸ்ட் டைம்ஸ் ஆஃப் கிருஷ்ணா இன்க்ளூட்ஸ் பாஸ்ட் டைம் ஆஃப் டிவோட்டி. அதுதான் பகவத்கீதா வந்து கிருஷ்ணரோட இன்ஸ்ட்ரக்ஷன். ஸ்ரீமத் பாகவதம் பாத்தீங்கன்னா கிருஷ்ணரோட டிவோட்டீஸோட இன்ஸ்ட்ரக்ஷனும் வந்து சொல்றாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ பகவத்கீதாக்கும் ஸ்ரீமத் பாகவதமுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா,
திட்ட ரெண்டுமே ஒண்ணுதான். இது கிருஷ்ணர் டைரக்டா பேசுறாரு. கிருஷ்ணரோட டிவோட்டி கதை வந்து புரளையில ஆகாது. இதுவும் கிருஷ்ண பிரஜல்பா, ரைட்? அதனால வந்து இவர் எப்படி கவுண்டர் பண்ணாரு, எப்படி நம்ம இனிஷியேஷன் எக்ஸாம்பிள் ஒண்டி இல்ல, எந்த சீனியர் டிவோட்டிஸ் வந்தாலும் நம்ம நீங்க எப்படி வந்தீங்கன்னு எது கேட்கிறோம்? அவங்களோட லைஃப் ஸ்டோரியா? எப்பாவது நீங்க லவ் பண்ணீங்களா, நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா, அந்த பொண்டாட்டியை விட்டுட்டீங்களா, இல்ல அந்த பொண்டாட்டி இன்னும் இருக்காங்களான்றதெல்லாம் நம்ம கேட்கறது இல்ல. அது பிரஜல்பா. ஆனா நீங்க ஏன் பக்தி கிட்ட வந்தீங்க, எப்படி வீட்டை விட்டு பக்தியில் போனீங்க அப்படின்னு எது கேட்கிறோம்னா, இந்த பிரஜல்பா ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து கிருஷ்ணர் கிட்ட எடுத்துட்டு போறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அத வந்து நம்ம ஹரே கிருஷ்ண பார்க்கலாம். மாதாஜி. இப்ப பார்க்கலாம். பிரகலாதரை ஹரே பத்தி கிருஷ்ணா. தெரிஞ்சுக்கிட்டா மாதாஜி, இப்ப பிரகலாதரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா பகவானை பத்தி மகிமைகளை புரிஞ்சுக்கிறோம்ல மாதாஜி? என்ன பிரபு? பிரகலாதரை பத்தி நம்ம பேசும்போது நம்ம பகவானோட மகிமையை புரிஞ்சுக்கிறோம் ஒரு தூய சேம், பக்தர். கரெக்ட். ஏன்னா தூய பக்தர்கள் வந்து மோட் ஆஃப் குட்னஸ் தாண்டி சுத்த சத்துவத்துல இருக்காங்க. நம்ம வந்து மோட் ஆஃப் குட்னஸ் ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி நம்ம ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட்ல மோட் ஆஃப் குட்னஸ்க்கு வந்தோம்னா நம்ம எப்படி பேஷன் இதெல்லாம் அழியறதோ அப்ப வந்து நம்ம வர முடியும் அப்படின்னு. ஏன்னா இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உத்தம ஸ்ரத்தாவான். அப்படின்னா உத்தம ஸ்ரத்தாவானா அவ்வளவு நம்பிக்கை அவங்களுக்கு ஆண்டவன் மேல இருக்கு. ஸ்ரத்தான நம்பிக்கை, உத்தம ஸ்ரத்தாவான் என்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கிறதால உத்தம அதிகாரியானாங்க. அதிகாரியானா they have the right to perform and right to teach. அப்போ அவங்களுக்கு ரைட் இருக்கச்சு அவங்க எப்படி அந்த நிலையை ரீச் ஆனாங்கன்னு தெரிஞ்சுக்கிறது நம்மளோட நேச்சுரல் இன்ட்ரெஸ்ட். அந்த நேச்சுரல் இன்ட்ரெஸ்ட் ஏன்னா அவங்க இப்போ ஸ்டூடெண்ட் கூட பெஸ்ட் ஸ்டூடெண்டா இருந்தா நீ எப்படியெல்லாம் படிச்ச, நீ வந்து என்னெல்லாம் ரெஃபர் பண்ண புக்கு, நீ எந்த டைம் எல்லாம் பண்ண அப்படின்னு ஏன் கேக்குறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சா நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு போய் நம்மளும் அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணலாம். அவங்கள காப்பி பண்ணலாமான்னு இல்ல. அவங்க 1 hour தான் தூங்கினாங்க அப்படின்னு ஒரு 3 நாள் 1 hour 2 மணி நேரம் நான் தூங்கினேன்னா 4 நாள் அப்படின்னு முடியாது, ரைட்டு? ஆனா அவங்க எப்படி பண்றாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கோசரம் அப்படின்னு ஸ்லோகா நான் எல்லாரும் சொல்லலாம். சுக உவாச்சா ஏவம் நிஷம்ய பகவான் தேவர்ஷே ஜன்ம கர்ம ச பூயா பப்ராச்ச தம் பிரம்மன் வியாச சத்யவதி சுதஹ. ஒரு லைனா சொல்றேன். சுத உவாச்சா சுத உவாச்ச ஏவம் ஏவம் நிஷம்ய பகவான் கர்மச நிச்சம்ய பகவான் ஏவம் நிஷம்ய பகவான் ஏவம் நிச்சம்ய பகவான் நிசம்ய பகவான் தேவர்ஷே ஜன்ம கர்ம ச ஜன்ம கர்ம தேவர்ஷே ஜன்ம கர்ம ச பூய பப்ராச்ச தம் பிரம்மன் பூய பப்ராச்ச தம் பிரம்மன் வியாச சத்யவதி சுதஹ. வியாச சத்யவதி சுதஹ. சினனிம்ஸ் ஒருத்தர் படிங்க, டிரான்ஸ்லேஷன் ஒருத்தங்க படிங்க, பர்பெட் ஒருத்தங்க படிங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சூதர் கூறினார், பிராமணர்களே, இவ்வாறு பகவானின் அவதாரமும் சத்தியவதியின் புதல்வருமான வியாசதேவர் ஸ்ரீ நாரதரின் பிறப்பு மற்றும் செயல்களை பற்றிய அனைத்தையும் கேட்ட பின் பின்வருமாறு வினவினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பொருளுரை. நாரதர் அடைந்த பூர்ணத்துவத்தை பற்றி அறிவதற்காக வியாசதேவர் தொடர்ந்து கேள்விகளை கேட்டார். பகவானிடமிருந்து பிரிந்திருக்கிறோமே என்ற தெய்வீக சிந்தனையில் ஆழ்ந்திருந்த நாரதருக்கு அது மிகவும் துன்பத்தை தருவதாக இருந்தது. அந்த சமயத்தில் தமக்கு எப்படி பகவானின் குறுகிய நேரம் தரிசனம் கிடைத்தது என்பதை நாரதர் இந்த அத்தியாயத்தில் விவரிப்பார். நாளைக்கு ரொம்ப பியூட்டிஃபுல் இந்த சாப்டர். எப்படி நாரதரோட பிளாஷ்பேக், பிரசன்ட், ஃபியூச்சர், அந்த மூமெண்ட்டுக்கு எப்படி அவருக்கு வந்து டைரக்டா ஆடியன்ஸ்னா தர்சனம்,
ரைட்? ஈக்ஷணம் எப்படி கிடைச்சிச்சு கிருஷ்ணர்து ஃபார் அ வெரி ஷார்ட் வைல். அதுக்கப்புறம் அவரு விப்ரலம்பம் எப்படி ஃபீல் பண்ணாரு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். இத இன்னொரு சைடையும் நம்ம இனிமே வரப்போகுது பாண்டவஸ் நம்ம நினைக்கிறோம். நாரதருக்கு அந்த ஒரு க்ஷணம் அசோசியேஷன்லயே அவர் வந்து அவ்வளவு ஃபீல் பண்றாராம். கிருஷ்ணரை பார்க்க முடியலையேன்னு. அந்த ஆர்வம் தான் அவருக்கு வந்து மறுபிறவி எடுத்து நாரதரா ஆகிற சான்ஸ் கிடைச்சிச்சு அப்படின்னு. ஏன் சொல்றேன்னா அந்த பாவம் இஸ் கால் லவ்லியம், ரைட்? தத்ர லௌல்யம் அண்ணா இன்டென்ஸ் கிரீட். பேராசை இருக்கக்கூடாதுன்னு நம்ம பண்றோம். ஆனா இங்க வந்து பேராசைன்றாங்களே, இப்போ எப்படி ஒரு சைட்ல இருக்கக்கூடாதுன்றீங்க, இருக்கலான்றீங்களே, எப்படி அது டிஃபரன்ஷியேட்டட்? பக்தியில இருக்கலாம், பகவான் பகவான் ஆன்மீகத்துல வெரி இருக்கலாம் நைஸ். மாதாஜி. பக்தியில லவ்லியம். இருக்கலாம், பக்தியில இருக்கலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பக்தியில தத்ர லௌல்யம் என்றது இருந்தாதான் திஸ் இஸ் ஆல்சோ கால் லோபம், ரைட்? லோபம், ஓகே. லௌல்யம்ன்றது கிரீடு, ஓகே. லோபான்றது ரதி, ட்ரேஸ்ட், ரைட்? இப்ப வந்து தத்ர லௌல்யம் இருக்கிறது எவ்வளவோ அவ்வளவு ஃபாஸ்டா நம்ம சாதனையில் முன்னேறுவோம். கிளியரா தெரிஞ்சுக்கோங்க. சாதனை பக்திக்கு தத்ர லௌல்யம் 100% வேணும். அப்போ வந்து மாதாஜி, அப்போ ஓகே, நம்ம ஃபாலோ பண்ற பக்தி என்ன? கேட்டுட்டே இருக்க போறேன் எல்லா கிளாஸ்லயுமே. ராகானுகா பக்தி. நம்ம வைதி பிராக்டிஸ், பக்தி, நம்ம வைதி இப்ப வைதி வைதி சாதனா பக்தி வைதி மாதாஜி. சாதனா Correct. பிரேமா மாதாஜி, ராகானுகா பக்திக்கு போயிட்டு இருக்கிறோம். எஸ், பிரேமா மாதாஜி சொன்ன ஆன்சர் தான் பர்ஃபெக்ட். நம்ம இருக்கிற பக்தி வைதி சாதனை பக்தி. இங்க இருந்து நம்ம வந்து கலாவதி மாதாஜி சொன்ன மாதிரி ராகானுகா பக்திக்கு போறோம். வைதி சாதனை பக்தியில வரது ஸ்ரத்தா, ரைட்? அந்த ஸ்ரத்தாவோட மீனிங் என்ன? நம்பிக்கை. சாஸ்திரம் மாதாஜி. என்ன நம்பிக்கை? சாஸ்திரானு நம்பிக்கை, ரைட்? சாஸ்திர ஸ்ரத்தவான், சாஸ்திரம் மேல இருக்கிற நம்பிக்கை, இது ரொம்ப முக்கியம், ரைட்? இப்போ வந்து 3 கேட்டகரி. இப்போ இது வரைக்கும் வந்து ஒரு கேட்டகரி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கேன் நம்மள பத்தி. வைதி சாதனை பண்ணிட்டு இருக்கோம். வைதி சாதனையில வந்து சாஸ்திரம் மேல இருக்கிற வாழ்க்கையில நம்பிக்கை. ஆனா அந்த வைதி சாதனையே பொட்டன்ட், ரைட்? ஏன்னா நம்ம பண்ற ஸ்ரவணம் கீர்த்தனம். அதனால நம்ம வந்து என்ன பண்ணணும்? நம்ம வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஏத்துக்கிட்டு பண்ணா நம்மளுக்கு சாதனை எப்படி பண்ணணும்னு தெரியும். இல்லைன்னா நம்மளுக்கு தெரியாது. குரு, சாது, சாஸ்திரா, இதை வச்சுதான் எல்லாருமே பண்ணாங்க. அதை வச்சுதான் பண்ண போறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பவரே இல்லாத ஒரு கண்டென்ட் இருந்தாலும் சாஸ்திரத்துல சொன்னா பவர்ஃபுல்ன்றது வந்து நம்ம பார்த்தோம்னா எங்க இருக்கு அப்படின்னா கர்ம காண்டா ஆக்டிவிட்டீஸ்ல இருக்கும். கர்ம காண்டிகள் அண்ட் கர்ம யோகிகள் வந்து சாஸ்திரப்படிதான் பண்ணுவாங்க கர்மங்கள். இப்போ சொல்லுவாங்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிள், எல்லாருக்குமே இது குழப்பமா இருக்கும். அஸ்வமேத யக்னா பண்ணா இந்திரர் ஆயிடலாம் 100. எப்படி மாதாஜி? அஸ்வமேதா என்ன மாதாஜி? அவன்லாம் வந்து டெரரிஸ்ட் வந்து 100 என்ன 1000க்கு மேல கொலை பண்றான். அவன் ஆவானானா ஆமாட்டான், அவன் நரக்கத்துக்கு தான் போவான். சாஸ்திரங்கள் சொன்னதால், சாஸ்திரங்களோட பியூரிட்டினால, சாஸ்திரங்கள் வந்து சொல்றதுக்கோசரம் அது ஹானர் பண்றது. ஏன்னா சாஸ்திரம் வந்து அம்மா மாதிரி. இப்ப வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, வேதங்கள் வந்து சொன்னது கிருஷ்ணரால. வேதங்கள் இஸ் கன்சிடர்ட் ஆஸ் அம்மா. இப்ப வந்து சில தடவை அப்பாவுக்கு வாங்குறது பிடிக்குமா பிடிக்காதான்றது பக்கத்துல வைங்க. ஆனா அம்மா சொன்னதால பண்ணிடுவாங்க. வீட்டுல நிறைய தடவை பார்த்திருப்போம். ஐயோ, இவ வேற சொன்னா கோசமாவது பண்ணணும் அப்படின்னு நிறைய தடவை நடக்குமா இல்லையா? பிரபுக்கள் எல்லாம் ஆன்சர் பண்ணலாம், மாதாஜிகளும் பண்ணலாங்க. நிறைய தடவை வந்து பிரபுக்களுக்கு பிடிக்கலனாலும் மாதாஜி, அவங்களோட சொந்த மாதாஜி சொன்ன உடனே சரி ஓகே அப்படின்னு நிறைய தடவை சொல்லியிருப்பாங்களா இல்லையா? சொல்லிட்டாங்களேங்கிறதுக்காக செய்யணும்னு செய்வாங்க. அதுதான் வேதங்களோட மகிமை. வேதங்களோட பவர் அவ்வளவு பொட்டன்ஷியல்னால சொன்னாங்க, செய்யப்படுறது. 1. இப்ப 2வது நிலையில நம்ம இருக்கோம். அந்த ஸ்டேஜ் தாண்டி நம்ம வந்து வைதி சாதனை பக்தியில இருக்கும். வைதி சாதனை பக்தியில என்னன்னா, சாஸ்திரங்கள்ல எது நம்மளுக்கு அனுகூலமோ பக்திக்கு அந்த லைன்ல இருக்கு. அனுகூலமா குடுகுடு குடுகுடுன்னு போனோம்னா நம்ம ஆட்டோமேட்டிக்கா குடுகுடு குடுன்னு போலாம். அந்த பாயிண்ட்ல வந்து நம்ம போறதுதான் வைதி சாதனை பக்தி. போற குடுகுடு ரூட் கரெக்டா அப்படின்ற கூகுள் மேப்ஸ் ரூட் போடுற மாதிரி நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ரூட் போட்டு கொடுத்துருக்காரு. ஓகே, ரூட் பை சான்ஸ் ஜிபிஎஸ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா, ஏன்னா நம்ம டைரக்டா கிருஷ்ணர் ரூட் போடலையானா போட்டாரு. ஆனா ஜிபிஎஸ் ஃபெயிலியர் மாதிரி நம்ம சிக்னல் சரியா வரதில்லை. அதனால ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் முன்னாடி வந்து அப்பா நம்ம பழைய கான்செப்ட் ஃபாலோ பண்ணலாம், கயிறை பிடிச்சிட்டு இழுத்துட்டு போறேன், நீ குருடனா இருந்தாலும் வரலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க. நடுவுல நம்மளுக்கு ஆசையில இருக்கச்சே சாதுக்கள் எல்லாம் வந்துட்டு கயிறை புடி, இதை பார்த்த, இது இந்த கதை, இது அந்த கதை, போறோம், கதை கேட்டது, நீ நேரா போ அப்படின்றாங்க. புக்குகள் வந்து நம்மளுக்கு இதோட பிலீஃபை ஏத்துது. இதுதான்
வைதி சாதனை பக்தி. வைதி சாதனை பக்தி பை இட் செல்ஃப் பொட்டன்ஷியலா இருந்தாலும் நம்ம நார்மல் உடம்புல பார்க்க போறோம். அதனால ஸ்பிரிச்சுவலி எலிவேட்டட் அவங்க எப்படி பண்றாங்க அப்படின்றது கேட்டுக்கிட்டாதான் நம்ம வந்து இப்ப இருக்கிற அதிகாரம் நம்மளது என்ன ஸ்ரத்தா, நம்மளோட கரண்ட் ஸ்ரத்தா என்ன? நான் மியூட் போடுறேன். இப்போ இருக்கிற ஸ்ரத்தா என்ன ஸ்ரத்தா நம்மளது? இப்போ என்ன அதிகாரத்துல நம்ம இருக்கோம்? என்ன அதிகாரி? கனிஷ்ட அதிகாரி. வெரி குட், வெரி நைஸ். கனிஷ்ட அதிகாரி. நம்ம வந்து கனிஷ்ட அதிகாரி ஸ்டேஜ். சோ நம்மளது வந்து நம்மளோட ஸ்ரத்தாவும் பாத்தீங்கன்னா கனிஷ்ட ஸ்ரத்தா. ஓகே, இன்னொரு வார்த்தை கோமல ஸ்ரத்தா, வெரி ஷேக்கி ஸ்ரத்தா. அதனால நம்ம வந்து உத்தம அதிகாரி கிட்ட இருந்து கத்துக்கிட்டோம்னா நம்ம அந்த பாதை ஃபர்ஸ்ட் ரேங்க் ஹோல்டர் கிட்ட இருந்து கத்துக்கிறோம், அந்த பாதையை வழிபடலாம். அதனாலதான் அவர் வந்து நீங்க எப்படி இனிஷியேஷன் ஆயிடுச்சு இல்லையா? அதாவது நீங்க வந்து டாப் பீப்புள் சேஜஸ் எல்லாம் மீட் பண்ணீங்க, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை என்ன ஆச்சுன்னு அடுத்த ஸ்லோகத்துல கேட்பாரு. சோ இப்போ அவரை பத்தி கேள்விகள் கேட்க போறாரு. பர்சனல் லைஃப்னா நான் மறுபடியும் சொன்னேன், அவரோட கேர்ள் ஃப்ரெண்டு, அவரோட பாய் ஃப்ரெண்டு, அவரோட பாஸ்ட் லைஃப் எல்லாம் இல்ல, அவர் ஸ்பிரிச்சுவலி எலிவேட் ஆகிற கதைகள். வாஞ்சகல்பத்ருபியஸ்ச கிருபா சிந்துபியேவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவி ஜெய் ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சத். எஸ், ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம எதுக்கு இந்த ஸ்ரத்தைக்கு என்ன பேர் மாதாஜி? நம்ம இருக்கிற என்னமா இந்த ஸ்ரத்தைக்கு என்னமோ பேர் சொன்னீங்களே மாதாஜி? கோமல ஸ்ரத்தா. கோமல ஸ்ரத்தா. கோமலானா நாட் வெரி ஸ்ட்ராங். ஸ்ட்ராங்கான ஸ்ரத்தானா திருட ஸ்ரத்தா, ரைட்? நம்ம ஸ்ரத்தா திருடமா இருக்கா? இல்ல. அதான் கோமல ஸ்ரத்தா. நாரதரோட ஸ்ரத்தா திருடமா? நாட் வெரி ஸ்ட்ராங் ஸ்ரத்தா. நாரதரோட ஸ்ரத்தா திருடமா? ஸ்ட்ராங் ஸ்ரத்தா, ரைட். 70 வயசுல எங்க அப்பா போனப்பமே நான் ஒரு வாரம் பேன் இருந்தேன், என்ன நடந்துச்சுன்னு. ஒரு செகண்ட்ல 5 வயசு குழந்தை என்ன நடக்கும்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. அந்த ஸ்ரத்தா என்ன கான்பிடென்ட்ல அவர் வந்து கிருஷ்ணர் தான் கதி அப்படின்னு போறாரு. எந்த லெவலுக்கு ஸ்ட்ராங் ஸ்ரத்தா அப்படின்னு அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. எஸ் சர்வ பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஒரே ஒரு டவுட் கேட்கலாமா? ப்ரீவியஸ் ஸ்லோகத்துல இருந்து அந்த 39 ஸ்லோகத்துல நாரதர் வந்து தனது சொந்த அனுபவத்தை பத்தி விளக்குறாரு அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த சொந்த அனுபவம் என்னன்னா, இந்த மாதிரி தூய பக்தர் ஒருவர் தமக்குள் செயலற்ற நிலையில் உள்ள யோக சக்திகளை வெளிப்படுவதை விட பகவானுக்கு தொண்டு செய்வதில் அதிக ஆர்வம் உள்ளவர். யோக சக்திகள் 9 முறைகள் சொல்லியிருக்கல மாதாஜி. அந்த யோக சக்திகள் நார்மலாவே நமக்குள்ள இருக்குங்கிற மாதிரி இங்க கொடுத்திருக்காங்க. சோ நம்ம பக்தி பண்றப்ப அது வரும். எஸ். சோ பேசிக்கலி யோக சக்திகள்ன்றது வந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டெக்னிக்கலா போலாம். இப்ப இல்லாத சக்தியை அப்சர்வ் பண்ற டேலண்ட் டிவோட்டிஸ்க்கு தான் இருக்கு, ரைட்? நம்ம பார்த்திருக்கோம். அனன்ய சேதா அனன்ய சிந்தையந்தோமாம் ஏஜனா பரிபாஷத்தே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வாமியாம். இப்ப உங்களுக்கு தெரியாத பாஷையை எடுத்துன்னு போய் போட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா வராது. ஓகே, கத்துக்கிட்டாதான் வரும். இது வந்து வரணும் அப்படின்னா நம்ம வந்து நிறைய கதைகள் கேட்டிருக்கோம். நம்ம ஆழ்வார் இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா டிவோட்டிஸ் எல்லாம் ஒண்ணுமே தெரியாது, இன்க்ளூடிங் துருவா. எனக்கு எப்படி உனக்கு பிரேயர் சொல்லணும்னு தெரியலன்னே அவருக்கு பிரேயர்ஸா வருது. அதுதான் துருவாவோட பிரேயர். இது வந்து நம்மளால வராது, ஏன்னா அதுக்குள்ள அவருக்கு இல்ல கிருஷ்ணர் கொடுக்குறாரு. ஆனா யோக சக்திகள்ன்றது எல்லாருக்குமே இருக்கும். இப்போ உங்களையும் ட்ரைனிங் அமைச்சேன்னா, இப்போ எனக்கு தெரிஞ்ச என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தர் வந்து என்னன்னா யோகாசனம் பிராக்டிஸ் பண்ணி அவர் வந்து ஃப்ளோர்ல இருந்து ஃபியூ இன்ச்சஸ் மேலே ஏறுவார். இது வந்து இட்ஸ் அ மேட்டர் ஆஃப் பிராக்டிஸ், ரைட்? இன்னொரு கிளாசிக் எக்ஸாம்பிள் சொல்றேன். யோகா சக்தி பிரீதிங் ரெகுலேட் பண்றது இது ரொம்ப ஈஸியா உங்களுக்கு புரியும். ஸ்விம்மிங் பூல். உங்களுக்கு ஸ்விம்மிங் தெரியுமா பிரபு? இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, வேற யாருக்காவது ஸ்விம்மிங் தெரியுமா? இங்க யாருக்காவது இந்த குரூப்ல ஸ்விம்மிங் தெரியுமா? எனக்கு தெரியும், கலாவதி மாதாஜி. ஓகே, அவங்க வாய்ஸ் கிளியரா கேட்டுச்சு. சோ சர்வ பிரபுவும் கலாவதி மாதாஜியும் நான் தண்ணியில தள்ளி விடுறேன், ஒரு 10 அடி தண்ணி. ஓகே, நான் ஒரு 2 நிமிஷம் அப்புறம் குதிச்சு காப்பாத்திடுவேன். சர்வ பிரபு கலாவதி மாதாஜி ஒரே நிலையில இருப்பாங்களா?
இருக்க மாட்டாங்க மாதாஜி. அவரை காப்பாத்த முயற்சி பண்ணுவோம். ஸ்ட்ராங் ஆச்சு சர்வ பிரபு. நம்ம எல்லாம் சொல்லுவோம்ல மேன், என்ன டிஃபரன்ஸ்னா ஒரு பிரீதிங் அவங்களுக்கு மேனேஜ் பண்ண முடியுது. கிளியரா வெளில வர முடியுதான் நான் சொல்லல, ஏன்னா அது டீப்பா இருக்கலாம். ஓகே, ஆனா பிரீதிங்ல மேனேஜ். இவர் என்ன குடிச்சிருப்பாரு. இப்போ இதுவும் ஒரு யோகா சக்தி, புரியுதா பிரபு? ஒரு பிரீதிங்கை ரெகுலேட் பண்றது ஒரு டைப். தட் இஸ் ஆல்சோ அ ஸ்கில் செட். நிறைய நேரம் தண்ணிக்குள்ள இருக்கிறதும் ஒரு டைப் ஆஃப் யோகா. இது பிராக்டிஸ்னால வரும். ஓகே, எல்லாராலையுமே பண்ண முடியும். இப்போ ஸ்விம்மிங் பூல்ல படுத்துக்கலாம் கொஞ்ச நேரம். நான் தூங்கி கூட இருக்கேன். மல்லிகா மாதாஜி அடிக்கடி சொல்லுவாங்க, எப்படி மாதாஜி நீங்க பண்ணுவீங்க? அதுவும் ஒரு யோகா சக்தி, ஃப்ளோட்டிங். என்னன்னா இதெல்லாம் நம்மளுக்கு அது யோகா சக்தின்னு நம்மளுக்கு தெரியாது. இது உங்களால பண்ண முடியுமா? தாராளமா பண்ண முடியும். 10 நாள் வந்தீங்கன்னா நான் சொல்ற ட்ரைனிங்லயே நீங்க கத்துக்க முடியும். ரைட்? சோ யோகா சக்தி ஒருத்தருக்குள்ள இருக்கு. அது ஒரு ரீசன்னால வெளில வருது. ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா என்ஹான்ஸ் ஆயிட்டு அதை இன்க்ரீஸ் பண்ண அனிமா, மகிமா, வசிஷ்ட சக்தி எல்லாமே வரும். ஆனா இந்த ஃபோக்கஸ் வந்து டிவோட்டீஸ்க்கு இல்லை. தே ஆர் ஒன்லி ஃபோக்கஸ்ட் அண்ட் ஒன்லி இன்ட்ரெஸ்டட் இன் பக்தி. அந்த ஒன்லி பக்தியில இருக்கிறதால அவங்க அதுலதான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. டைமும் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. இதுலயும் அவங்க வந்து ஈடுபாடு அவங்களுக்கு இல்லை. தே ஆர் நாட் இன்ட்ரெஸ்டட் இன் தீஸ் யோகா சக்திகள். அதனால அவங்க தே வில் ஃபோக்கஸ் ஒன்லி ஆன் பக்தி. இதுதான் இவங்களோட குவாலிட்டி. ஓகே, யூஸ் பண்ணுவாங்க ஒரு எமர்ஜென்சி அப்போ யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப ட்ரில் பண்ணி எடுக்க மாட்டாங்க. அதுதான் அவங்களோட ஸ்பெஷாலிட்டி. பக்திக்கு அது ஹெல்ப் ஆகுங்கிற மாதிரி தெரியுது மாதாஜி. பக்திக்கு ஹெல்ப் ஆகும், பக்தியில உயரலாம் அப்படின்ற மாதிரி வருது மாதாஜி. ஸ்ரீமத் ஆல் க்ளோரி சக்சஸ். ஓகே, பிளேஸ் an instrument in glorifying. ஆமா, பக்தியில வந்து எல்லாருமே உயரலான்றாங்களா ஸ்பெசிஃபிக்கா? நோ ஒன் இஸ் ஹாப்பி இன் திஸ் யூனிவர்ஸ். ஒரு சிலர் இந்த பக்தியில பண்றாங்க பிரபு. அந்த நீங்க சொன்ன லாஸ்ட் ஸ்லோகால அது இல்ல, வேற எங்க ஸ்லோகால இருக்கு சொல்லுங்க. 39ல இருந்தது மாதாஜி. 39 மொத்தமே. ஓகே, நீங்க சொல்றது வந்து 5th சாப்டர். ஓகே, ஒரே ஒரு செகண்ட். நோ ப்ராப்ளம், ஜஸ்ட் 1 செகண்ட். நான் அது போறேன். பக்தியில உயரலாம்ன்றது என்ன கான்டெக்ட்ல சொல்லியிருக்காங்க அப்படின்றத நான் சொல்றேன். ஜஸ்ட் 1 செகண்ட். மாதாஜி, இதுல ஒரு சிலர்ல வந்து நிலத்தை ஆக்குபை பண்றது, தன்னோட சொந்த ஆசைகளை வந்து நிறைவேற்றுறதுக்கு, அதுக்கெல்லாம் கூட இந்த சக்திகளை யூஸ் பண்றாங்கல்ல மாதாஜி? ஆமா பிரபு, யூஸ் பண்ணுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா 4 வேதங்கள் என்ன? நாட்டையே கூட ரைட். சோ இந்த 4 வேதங்களை வந்து அதர்வன வேதைன்னு இருக்கு. தட் டாக்ஸ் அபவுட் ஜெனரல் ரிச்சுவல். அந்த அதர்வன வேதையில தான் இன்னொரு விஷயமும் வரும். என்ன அது பாத்தீங்கன்னா பில்லி சூன்யம் சொல்லுவோம், பிளாக் மேஜிக். ரைட், தந்திர வித்தைகள். அதனால அதர்வன வேதையே வேஸ்ட்னு சொல்ல முடியாது. திருப்பத்திலேயே சொல்லி கொடுக்குறாங்க. எதுக்கு அப்படின்னா அதுல நிறைய பாசிட்டிவா இருக்கு. ஆனா சிலர் அதை மிஸ்யூஸ் பண்றாங்க. ரைட், மிஸ்யூஸ் பண்றவன் எல்லாருமே பண்றாங்க இல்லையா பிரபு? அந்த இதை நம்ம பாத்துக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நீங்க சொல்றது வந்து இது பக்திக்கு உதவும். ஆனா இதுல விழுந்தோம்னா பக்தியில வந்து முன்னேறவே முடியாது. பக்திக்கு விழுவோம். அஷ்டாங்க யோகாவும் பக்திக்கு உயர்வோம். யோகினாம் அப்படி சர்வேசாம் மத்கதிர் அந்தராத்வாம் ஸ்ரத்தாவான் பஜதே யோகம் சமமுக்த. 4 பாத்தையில இருக்கும் இல்லையா? அதுல வந்து கர்மயோகி, ஞான யோகி, தியான யோகி அண்ட் பக்தி யோகி. ரைட், தியான யோகி இஸ் ஆல்சோ அஷ்டாங்க யோகி. அதை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். 8-fold மிஸ்டிக் ஓபுலன்ஸ். ரைட், இப்போ என்ன சொல்றாங்கன்னா அவர் வந்து அந்த 8-fold சிஸ்டம் பண்ணியும் பக்தியில போகலாம், as long as பக்தி இருந்தா. 4 பாதையில கர்மயோகி வந்து ரொம்ப எடுக்க மாட்டோம், டிரான்ஸ்ஜெண்டலிஸ்ட்ல வராது, இனிஷியல் ஸ்டேஜ். இந்த 3 பேருமே வந்து பௌதிகத்தை வேண்டான்றவங்க. டிவோட்டி வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாமே கிருஷ்ணரை டவுட்டேல் பண்றாங்க. இப்போ இவங்க 2 பேருமே பக்தியில உயர்வாங்க. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா இனிமே பாப்பீங்க, கேண்டோ 2 ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வந்து அண்ட் செகண்ட் சாப்டர்ல, ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வந்து பாத்தீங்கன்னா விராட் ரூபா, விச் இஸ் பேசிக்கலி ஞான யோகி அண்ட் அஷ்டாங்க யோகியோட கேரக்டரிஸ்டிக்ஸ் தான் வரப்போகுது. அப்படியும் நம்ம என்ன பண்ணுவோம், பிரம்மஜோதியும் பார்க்கலாம். சான்ஸ் கிடைச்சா, லக் இருந்தா டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி அங்க இருந்தும் மேல போகலாம். எப்படி இருந்தாலும் இந்த பௌதிக உலகத்தை விட்டு போறதுக்கு சான்ஸ் இருக்கு. பியோர் டிவோட்டிக்கு அது வேண்டாம். He wants to go only to the Lord, serve the Lord. அதனால அவர் அது வேண்டான்னு ரிஜெக்ட் பண்றாரு. அதனால இந்த ரூட்லயும் போகலாம். பட் லிஃப்ட் எடுக்கிறோமா இல்ல எஸ்கலேட்டர் எடுக்கிறோமா இல்ல ஸ்டெப்ஸ் எடுக்கிறோமான்ற சாய்ஸ் தான் நம்ம கையில. நம்ம எல்லாம் புத்திசாலிங்க, லிஃப்ட் எடுப்போம். அதனால பக்தி யோகா பண்றோம். அது பண்ணாலும் போலாம். பட் அதை பண்ணணுமா, தனியா ஆசனா நியமங்கள் அதெல்லாம் பண்ணி போலாமான்ற டிசிஷன் நம்ம தான் எடுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரைட், சோ இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்லோகாக்கு போலாம். ஹரே கிருஷ்ணா.